வியூவர்ஸ் வெல்கம் டு ஸ்வாதி சமையல். இன்றைக்கி நம்ம மதுர் வடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மதுரோட ஸ்பெஷாலிட்டியை பார்த்துடலாம். மதுர் வடை இது ரொம்ப ஃபேமஸான டீ டைம் ஸ்நாக். அதுவும் எஸ்பெஷலி பெங்களூர்லேருந்து ஜஸ்ட் 80 கிலோமீட்டர்ஸ் தான். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணால் ட்ரெயினில் போகிறப்போ வர்றப்போலாம் அதே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல ஸ்பெஷல் டீ டைம் ரெசிபி இது. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம் வாங்க. 4 பச்சை மிளகா, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை, கொஞ்சமாக எள், உப்பு, 1/2 கப் மைதா மாவு, 1 கப் ரவை, 3/4 கப் அரிசி மாவு, 1 கப் வெங்காயம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அதில் நீட்டாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போது பச்சை மிளகா, கட் பண்ணி வச்ச இஞ்சி, இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலையை இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம மைதா மாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அரிசி மாவு, ரவை, கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போல் எள்ளு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்ச எண்ணெயை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை பார்த்து பிசைஞ்சிக்கோங்க, சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்து தண்ணியாக தெளிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் நம்ம தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். இப்போது இது ஒட்டாமல் இருக்கணும். நம்ம அதுக்கு கொஞ்சம் இப்போ நம்ம கையில் எண்ணெயை க்ரீஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 to 15 மினிட்ஸ் வரைக்கும் ஊற விட்டுடலாம். இப்போ பாருங்க 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். ஒரு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அது மேலே நம்ம எண்ணெய் தடவி வச்சிடலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத வடை மாதிரி தட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் மேலே மூடி வச்சுக்கோங்க. வேணாம் ரவுண்ட் பேஸ்ட்டு வேணாம், ஃப்ளாட்டாக இருக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பூரி ப்ரெஷர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நம்ம இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகுது. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை திருப்பி விட்டுடலாம். ஃபுல்லாக நம்ம இன்னொரு வடையை தட்டி எடுத்துடலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஜாஸ்தியும் கரையை விடக்கூடாது. ஏன்னா நம்ம வெங்காயம் போட்டிருக்கோம்ல, அது தீஞ்சிடும். வடையாக எண்ணெய்க்குள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்து மீதி இருக்கிறதையும் வடை மாதிரி தட்டி எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் நம்ம லாஸ்ட் ஒன்
இப்போது நம்ம இதை எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சுட்டு எடுத்துடணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரையாக இருக்குது. நம்ம இதை எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் நம்ம டேஸ்டியான ஈஸியான மதுர் வடை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இது தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னியோட இன்க்ரீடியன்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.